தாயத்து ஏன் கட்டுறோம் அப்படின்னு முன்னாடியே ஒரு வீடியோல நம்ம பார்த்தோங்க. இப்போ வேற ஒரு தெரியாத விஷயத்தை பத்தி பார்ப்போங்க. பிறந்த குழந்தையோட தொப்புள் கொடிய இப்போ ஸ்டெம் செல் பேங்க்ல வருஷத்துக்கு குறைஞ்சது 10,000 ரூபாய் கட்டி பாதுகாக்கிறாங்க. பிற்காலத்துல அந்த குழந்தைக்கு ஏதும் விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா, அப்போ உறுப்பு ஏதும் துண்டாயிடுச்சு அப்படின்னா, அந்த தொப்புள் கொடியை வச்சு அந்த உறுப்பை உருவாக்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்கன் டெவலப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம முன்னோர்கள் கிட்ட வருவோங்க. இதே மாதிரி நம்ம முன்னோர்கள் தொப்புள் கொடியை காய வச்சு காத்து போகாத ஒரு குப்பியில அடைச்சு வச்சாங்க. அத தாயத்து அப்படின்னு கட்டி விட்டாங்கங்க. பிற்காலத்துல உடம்பு சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் பொடி எடுத்து பால்லயோ தேன்லயோ கலந்து கொடுப்பாங்கங்க. ஆனா இது மட்டும் அதோட பயன்பாடா கண்டிப்பா இருக்காதுங்க. வேற ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு அதை பயன்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கைங்க. உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல போடுங்க.